வணக்கம். இது உங்கள் வீட்டு மருத்துவம். இன்னைக்கு வறட்டு இருமல் குணமாக செய்ய வேண்டிய முறையை பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: சீரக பொடி, பனக்கற்கண்டு இரண்டையும் சம அளவு எடுத்து ஒரு டம்ளர் சூடான தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் வறட்டு இருமல் குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நம்பினால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.